குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் தாங்களே இவை அனைத்தையும் அழித்து விடுவீர்கள். மூவுலகங்களையும் காப்பவர் தாங்களே. ஒவ்வொருவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக தாங்கள் வீசியிருந்து அவர்களை வழி நடத்துகிறீர்கள். முழு பிரபஞ்சத்திற்கும் தாங்களே குரு. அனைத்து பக்தர்களின் இறுதி லட்சியம் தாங்கள். தாமரை கண்ணனே, என்னுடைய பணிவான வணக்கங்களை ஏற்பீராக. கைகளை கூப்பியவாறு பகவானை போற்றிய யமதர்மராஜா, தங்களின் விருப்பப்படி அனைவரையும் நரகத்திலிருந்து விடுவித்து விட்டேன். நான் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு உத்தரவிடுங்கள் என்று கூறினார். பகவான் விஷ்ணு, அன்பு யமதர்மா, நீ பாரபட்சம் பார்க்காதவன், உமது கடமைகளை தவறாமல் செய்பவன். ஆகையால் நான் உனக்கு உத்தரவளிக்க வேண்டியதில்லை. யமலோகம் திரும்பி சென்று எனது ஆசைகளுடன் உனது பணியினை தொடர்வாயாக. பகவான் விஷ்ணு யமதர்மராஜாவின் பார்வையிலிருந்து மறந்ததும் யமதர்மராஜா யமலோகம் சென்றார். பூலோகத்தில் பிராமணரும் தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 3ஆம் அத்தியாயத்தை படித்துக் கொண்டே இருந்தார். ஆகையால் அனைத்து துன்பப்படும் ஆத்மாக்களும் நரகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு கொண்டே இருந்தனர். பின்னர் ஒரு நாள் விஷ்ணு தூதர்கள் வந்து பிராமணரையும் விஷ்ணு லோகம் அழைத்து சென்றனர். அங்கு அவர் நித்தியமாக பகவானுடைய பாத கமலங்களை சேவை செய்து கொண்டு இருந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அத்தியாயம் 4 மகாத்மியம். பத்ம புராணத்திலிருந்து 4ஆம் அத்தியாயத்தின் மகிமை. பகவான் விஷ்ணு சொல்றாரு, கங்கை நதி கரையில் உள்ள காசி பனாரஸ் என்னும் ஊரில் விஸ்வநாதர் கோவிலில் பரதர் என்னும் துறவி வாழ்ந்து வந்தார். மிகுந்த பக்தி உடையவர். தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 4ஆம் அத்தியாயத்தை படித்து வந்தார். முன்னொரு நாளில் பரதர் பாத யாத்திரை சென்ற பொழுது கபோதன் என்னும் ஊரில் உள்ள பகவான் கிருஷ்ணரை தரிசிக்க சென்றார். தரிசனம் முடிந்ததும் சற்று ஓய்வெடுக்க எண்ணி அவர் 2 வில்வ மரங்களை பார்த்தார். அதன் நிழலில் ஓய்வெடுக்கலானார். மரத்தின் வேர்களை தன் தலைக்கு அடியிலும் இன்னொரு மரத்தின் வேர்களை தன் கால்களுக்கு அடியிலும் வைத்துக் கொண்டு உறங்கினார். பின்னர் அவர் அங்கிருந்து சென்றதும் அந்த 2 மரங்களும் பட்டு போக துவங்கின. 5 அல்லது 6 நாட்களுக்குள் 2 மரங்களும் முழுவதுமாக பட்டு போய் இறந்து விட்டன. அந்த 2 மரங்களிலும் இருந்த 2 ஆத்மாக்கள் அடுத்த பிறவியில் ஒரு உன்னதமான பிராமணருக்கு மகள்களாக பிறந்து வளர்ந்தனர். அவர்களுக்கு 7 வயது இருக்கும்போது ஒரு முறை காசிக்கு பாத யாத்திரை சென்றனர். அப்போது பரத மகாராஜாவை சந்தித்த அவர்கள் சற்றும் தாமதிக்காமல் அவர் பாதங்களில் விழுந்து வணங்கினர். பின்னர் அவர்கள் இருவரும் இனிமையான குரலில், பரத மகாராஜாவே, உங்களுடைய கருணையினால் தான் நாங்கள் இருவரும் மரத்தின் வடிவில் இருந்த விடுதலை பெற்றோம் என்று கூறினர். மிகவும் வியப்படைந்த பரத மகாராஜா, அன்பான குழந்தைகளே, நான் எப்போது உங்களை சந்தித்தேன்? நான் எப்போது உங்களுக்கு விடுதலை அளித்தேன்? அதோடு நீங்கள் எவ்வாறு மரத்தின் உருவம் பெற்றீர்கள்? எனக்கு இது பற்றி ஒன்றுமே தெரியாது. தயவுசெய்து விளக்கமளியுங்கள். அவர்கள், பரத மகாராஜா, கோதாவரி நதிக்கரையில் விசிந்த பாவம் என்ற புனித ஸ்தலம் உள்ளது. அங்கு மிக கடினமாக தவம் செய்யும் சத்திய தபஸ் என்ற ரிஷி வாழ்ந்து வந்தார். சூரியன் சுட்டரிக்கும் காலத்தில் நெருப்பின் இடையில் அமர்ந்து தவம் செய்வார். கடும் குளிரில் ஆற்றில் தவம் செய்வார். ஆகையால் அவர் முழுவதுமாக தூய்மை அடைந்திருந்தார். தன் புலன்கள் அனைத்தையும் அவரால் கட்டுப்படுத்த முடிந்தது. இதன் காரணத்தால் பகவான் கிருஷ்ணரின் பாத கமலங்களை முழுமையாக சரணடைந்திருந்தார். பிரம்மதேவர் தினமும் சத்திய தபஸ்யாவை சந்தித்து பகவான் கிருஷ்ணருக்கு எவ்வாறு சேவை செய்வது என்று கேள்விகள் கேட்பார். சத்திய தபஸ்பாவும் விளக்கம் அளிப்பார். இவை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த இந்திர தேவருக்கு சத்திய தபஸ்யாவை பார்த்து பொறாமை ஏற்பட்டது. எங்கு சத்திய தபஸ்யா தன் தவ வலிமையால் இந்திர லோகத்தை கைப்பற்றி விடுவாரோ என்று பயம் இந்திரனுக்கு ஏற்பட்டது. இந்திரன் உடனே தேவலோகத்து அப்சரசுகளாக இருந்த எங்கள் இருவரையும் அழைத்து சத்திய தபஸ்வாயின் தவத்தை கலைக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டார். இந்திரனின் ஆணையை ஏற்று நாங்கள் இருவரும் கோதாவரி நதிக்கரையில் உள்ள சத்திய தபஸ்பாவின் ஆசிரமத்துக்கு வந்தடைந்தோம். சத்திய தபஸ்வாவின் புலன்களையும் உணர்ச்சிகளையும் தூண்டும் விதத்தில் நாங்கள் இருவரும் பாடிக்கொண்டே அவரை சுற்றி நடனமாடினோம். அவ்வாறு நாங்கள் எங்களை மறந்து ஆடிக்கொண்டிருக்கையில் எங்களது ஆடைகள் விலகி மார்புகள் வெளியே தெரிந்தது. உடனே சத்திய தபஸ்வா தன் கையில் நீரை எடுத்து, நீங்கள் இருவரும் கங்கை நதிக்கரையில் வில்வ மரங்களாக மாறுவீர்கள் என்று சபித்தார். இந்த சாபத்தை சற்றும் எதிர்பாராத நாங்கள் அவர் பாதங்களில் விழுந்து மன்னிப்பு வேண்டினோம். நாங்கள் தயை கூர்ந்து எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் இந்திரனின் சேவகர்கள் என்று மன்றாடினார்கள். அவர்களுடைய பரிவை கண்ட மனமுருகிய ரிஷி
நாங்கள் எங்களுடைய பூர்வ ஜென்மத்தை நினைவு கொள்வோம் என்றும் மகாராஜா பரதர் எங்களை விடுவிப்பார் என்றும் ஆசி வழங்கினார். பரத மகாராஜா, தாங்கள் தபோவனத்திற்கு வந்த பொழுது எங்களின் மரத்தடியிலேயே ஓய்வு எடுத்தீர்கள். அப்போது நீங்கள் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 4ஆம் அத்தியாயத்தை படித்தீர்கள். நாங்களும் அதை கேட்டோம். அதன் பலனால் மரத்தின் வடிவிலிருந்து விடுதலை பெற்றோம். அதோடு அல்லாமல் பௌதிக ஆசைகள் எங்களில் இருந்து முற்றிலுமாக விலகிவிட்டது என்று தங்கள் கதையை கூறி முடித்தார்கள். பகவான் விஷ்ணு கூறினார், எனது அன்பு லட்சுமியை, அந்த 2 பெண்களின் கதையை கேட்ட பரத மகாராஜா மகிழ்ச்சி அடைந்தார். அவர்களை வாழ்த்திவிட்டு தன் ஆசிரமத்திற்கு திரும்பினார். அந்த 2 பெண்களும் தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 4ஆம் அத்தியாயத்தை படித்து என் பாத கமலங்களின் சேவையை பெற்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயம் 5 படிக்கிறீங்களா? இது நாளைக்கு கூட படிப்போம் மாதாஜி. இல்ல நீங்க கிளாஸ் டைம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல டைம் இருக்கா? 7:15 மேல ஆயிருக்கு. இல்லைங்க மாதாஜி, நாளைக்கு வாசிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை இது முடிஞ்சதுன்னா இன்னைக்கு கூட நம்ம முடிச்சிடலாம். ஓகே மாதாஜி. ஜெய ராதா மாதவா, ஜெய குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவா, ஜெய குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜனவல்லபா, गिरिवरधारी, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनतीरा वनचारी, यमुनतीरा वनचारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 5வது நாளாக வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 5வது அத்தியாயம், கர்ம யோகம். கிருஷ்ண உணர்வில் நமது செயல்களை எப்படி செய்வது அப்படின்றத பத்தி நமக்கு இன்னைக்கு பார்க்க போகின்றோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे, गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी, वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च, पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेम प्रदायते, कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्वषे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च,
ஜகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமன் இதி நாமினி. நமஸ்தே சரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेष शून्यवादी पाश्रैत देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. நேற்றுக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதை தோன்றிய அந்த வரலாற்றை பத்தி நம்ம பார்த்தோம். அவரை பற்றின அந்த ஆழ்நிலை அறிவு, எப்போதெல்லாம் பகவான் தோன்றுகின்றார், எதற்காக அவர் அவதாரம் எடுக்கின்றார் அல்லது தோன்றுகின்றார் அப்படின்றத பார்த்தோம். அது மட்டுமல்ல, இந்த கர்ம யோகம், அகர்மவாதிகள், விகர்மவாதிகள், கர்மவாதிகள், அதை பத்தி நம்ம பார்த்தோம். நம்முடைய செயல்களை பற்றற்று செய்வதே கர்ம யோகம் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அப்படி பற்றற்று செய்யும் போது அந்த நம்மளை பத்தின அந்த ஆத்ம ஞானம், ஆழ்நிலை அறிவுக்கு அந்த தியாகங்கள், பற்றற்று நாம் செய்யக்கூடிய செயல்கள் வழிவகுக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் கிருஷ்ண உணர்வில் நம்முடைய செயல்களை செய்வது அப்படின்றத பார்க்கணும். இங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனர் திருப்பி கேள்விகள் கேட்கின்றார். சந்நியாசம் அல்லது கர்ம யோகம் எது சிறந்தது அப்படின்னு கேட்கிறார். அதற்கு பகவான் சொல்றாங்க, கர்ம யோகம் என்பது சந்நியாசத்தை விட சிறந்தது. செயல்களை செய்யாமல் இருப்பதை விட நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அந்த கிருஷ்ண உணர்வில் செய்வது மிகவும் சிறந்தது அப்படின்றத சொல்றார். நிஷ்காம கர்மம் என்றால் என்ன அப்படின்னா, கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது, அதாவது பற்றற்று நம்முடைய கடமைகளை செய்வது. கிருஷ்ணர் மீது நம்முடைய கவனம் செலுத்துவதன் மூலமாக நாம் இந்த பற்றற்று கடமைகளை செய்ய முடியும் அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பஞ்சமோऽध्यायः சந்நியாச யோக. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிக்கிறீங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சசி யத் சேயே ஏதையோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிஸ்சிதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. சோ செயலை துறக்கணும்னு சொல்றீங்க, அதே சமயத்துல செயலாற்றும் சொல்றீங்க. சோ இது ரெண்டுத்துல எது சிறந்தது, அதாவது பக்தியோட செயலாற்றுறது அப்படின்னு பரிந்துரைத்திருக்கீங்க. ரெண்டுத்துல எது சிறந்தது அப்படின்றத அர்ஜுனன் கேட்கின்றார். அதற்கு பகவான் ஆன்சர் பண்ண போறாங்க. இரண்டாவது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச சந்நியாச கர்ம யோகஸ்ச நிஸ்ரேயச கரவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார், செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். இந்த ஞானிகள், யோகிகள் அப்படிலாம் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம நேத்து கூட ஜடபரதருடைய அந்த கதையை பார்த்தோம் இல்லைங்களா? சோ அவர் ஆஹ் எந்த செயலும் செய்யாமல் பகவான் மீது தியானம் செய்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஞானிகளும் பகவானை அடைகின்றார்கள். அதே சமயத்துல பக்தியோடு செயல்களை, தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யக்கூடிய அந்த அவர்களும் பாத்தீங்கன்னா பகவானை அடைகிறாங்க. ரெண்டு பேருமே பகவானை சென்றடைகின்றார்கள். ஏனால் அவங்களுடைய இலக்கு அதாத்தான் இருக்கு, பகவானை அடைவது. ஆனா இது ரெண்டுத்திலையும் செயலை துறப்பதை விட நமக்கு எந்த வேலையும் செய்யாம இருந்து பக்தி தொண்டுல செயல்படுவது மிகவும் சிறந்தது அப்படின்றத சொல்றாங்க. நமக்கு இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம். கோபியர்கள் தன்னுடைய நித்திய கடமைகளை செய்வார்கள். ஆனா என்ன அவங்க செயல் செய்தாலும் அந்த கிருஷ்ண உணர்வில் செய்வார்கள். இதை நான் இப்ப பண்றேன் இல்லையா, இந்த வெண்ணெய் பகவான் கிருஷ்ணருக்காக எடுத்து வைக்கணும், இத
இது கிருஷ்ணனுக்கு பிடிச்சது, இது கிருஷ்ணனுக்கு பிடிச்ச பலகாரம். சோ அவங்களுடைய அந்த உணர்வு பூரா பாத்தீங்கன்னா கிருஷ்ணமயமாகவே இருந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ செயலை செய்யாமல் இருப்பதை விட நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பகவான் கிருஷ்ணருடைய அந்த உணர்வில் செய்வது சிறந்தது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். இங்க அதுக்கு ஒரு கதை நம்ம பார்க்க போறோம். சோ கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. நிர்கா அப்படின்றவர் வந்து ஒரு சிறந்த மன்னர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, நமக்கு பார்த்தோம் 4 வர்ணங்கள் இருக்கு, 4 ஆசிரமங்கள் இருக்கு. நம் அனைத்து வர்ணத்தவரும் அனைத்து ஆசிரமத்தவர்களும் வந்து கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தானம், தவம், யஜ்ஞம் அப்படின்னு பாக்குறோம். சோ இங்க அரசன் என்ன பண்றாரு, தானம் கொடுக்கணும் கண்டிப்பா. சோ தானம் கொடுக்கிறார். ஆனா கொடுக்கும்போது அவருக்கு வந்து ஒரு உணர்வு என்னன்னா, நான் தானம் கொடுக்கின்றேன் அப்படின்ற ஒரு உணர்வு. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பக்தர்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூய்மையா அவங்கள மேல் நோக்கி எடுத்து செல்லணும்னு நினைப்பார். அவர் வந்து அந்த நிர்கான்ற அரசன் வந்து தன்னுடைய கடமைகள்லாம் கரெக்டா பண்றார். ஆனா தானம் நான் பண்றேன்ற அந்த ஒரு உணர்வு வந்துருது அவருக்கு. அப்ப என்ன பண்றாரு, அவருடைய அந்த பசு கோதானம் கொடுக்கிறார். அப்ப முதல்ல ஒரு பிராமணருக்கு கொடுக்கிறார். அந்த பசு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா திருப்பி அதே மந்தையில வந்து நின்னுடுது. சோ அரசருக்கு தெரியாது. அதே பசுவை இன்னொரு பிராமணருக்கும் கொடுக்கிறார். 2 பிராமணருக்கும் நடுவுல வந்து வாதம் வருகின்றது. 2 பேரும் சேர்ந்து அந்த மன்னருக்கு வந்து சாபத்தை கொடுத்துடுறாங்க. சோ இங்க பாத்தீங்கன்னா அந்த மன்னர் எப்ப வந்து நான் இத செய்யறேன், அந்த உரிமையாளன்ற அந்த உணர்வு வருகின்றதோ அதற்கு ஏற்றாற் போல நமக்கு அந்த கர்ம பலன் இருக்கு, அந்த செயலுக்கு உண்டான பலன் இருக்கு. சோ இங்க அந்த பிராமணர்கள் 2 பேரும் கொடுத்த சாபத்தின் விளைவாக அவர் என்ன பண்றார், ஒரு பெரிய பல்லியாக மாறிவிடுகின்றார். அத அத அவங்க என்ன சொல்றாங்க, இது நீ வந்து அந்த கிருஷ்ணருடைய முற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றில் வந்து ஆஹ் பல்லியாக பலகாலம் இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாபம் கொடுத்துடுறாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு சாப விமோசனம் என்ன அப்படின்னாக்கா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஸ்பர்ஷம் எப்போ உன் மீது படுகின்றதோ அப்போ உனக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் செய்த அந்த தானம், பகவான் வந்து இம்பார்ஷியல், பக்தவச்சலன். சோ நம்ம சின்னதா அவருக்காக ஏதாவது செய்தாலும் வந்து உடனே அத வந்து நம்ம வந்து ஆஹ் அங்கீகரிக்கக்கூடியவர் அவர். சோ இந்த நிர்கான்றவர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பல்லியாக இருக்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த முற்றத்தில் வந்து அவங்க பிள்ளைகள் விளையாடும் போது அப்ப பாக்குறாங்க இந்த மாதிரி பெரிய பல்லி இருக்குன்னு. சோ கிருஷ்ணர் அந்த எப்ப அவருடைய ஸ்பரிசம் வந்து அந்த பல்லி மேல படுதோ அப்ப அவர் வந்து அந்த நிர்கான்ற மன்னர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் ஒரு முக்தி அடைகின்றார் அப்படின்றது வந்து ஒரு கதை. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாம் செய்யக்கூடிய செயல்களை நம்ம பண்றோம் அப்படின்ற ஒரு உணர்வு இல்லாமல் கிருஷ்ணருடைய அந்த உணர்வுல செய்வது வந்து சிறந்தது அப்படின்னு நம்ம பாக்குறோம். 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி வாசிக்கிறீங்களா? பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி. சரி ஜானகி நானே மாதாஜி வாசிக்கிறேன். வாசிக்கிறேன். அவங்க வாசிக்கலன்னு வாசிக்கிறேன். ஞேயச நித்ய சந்நியாசி யோன பேஷ்டி ந காஞ்சதி நித்வந்த்வோ ஹி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி. சோ இங்க அர்ஜுனன் கேட்டாரு இல்லையா, செயல்களை துறப்பது சிறந்ததா அல்லது செய்வது சிறந்ததா? சோ அந்த துறப்பதுன்றதுக்கு உண்டான அந்த விளக்கம் இங்க கொடுக்கிறாரு பகவான். நம்மளுடைய அந்த ஒவ்வொரு செயல்களோட பலன்கள்ல விருப்பு வெறுப்பு இல்லாமல் எவனொருவன் இருக்கின்றானோ அவனே வந்து சிறந்த சந்நியாசி அப்படின்றத வந்து இங்க சொல்றார். சோ பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். சோ விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு, அந்த மாதிரியான இருமைகள்ல இருந்து விடுபட்டவர்கள் பகவானை வந்து சென்றடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்து அந்த கர்ம பலன்களில் பற்றில்லாமல் இருப்பதுதான் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த சந்நியாசம் அப்படின்றத இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க நம்ம வந்து பாக்குறது பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூருடைய அந்த ஹரிநாம ஜபத்தோட மகிமை, அந்த பக்தருடைய மகிமையை நம்ம பாக்குறோம். பகவான் சொன்னார் இல்லையா, கர்ம பலன்களில் பற்றில்லாம இருக்கிறது வந்து சிறந்த சந்நியாசம் அப்படின்னு. ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய 24 மணி நேரத்தில் 22 மணி நேரம் பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் செய்து கொண்டே இருப்பார். அப்ப அவருடைய
அவருடைய இந்த பக்தியில வந்து காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அவங்க வீட்டுக்கு ஒரு விலை மாதுவை அனுப்பி வைக்கிறாங்க அவரை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக. ஆனா ஹரிதாஸ் தாக்கூர் என்ன பண்றாரு, அவங்க கிட்டயும் வந்து பவ்யமா பேசுறாரு. நீங்க கொஞ்ச நேரம் அமருங்கள், என்னுடைய அந்த இது ஜபம் வந்து இன்னும் முடிக்க அஹ், அஹ், பாக்கி இருக்கு, அதனால நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அவங்களும் ஹரிதாஸ் தாக்கூரையே பார்த்துட்டே இருக்காங்க. அவரை ரொம்ப ஸ்ரத்தையோட பக்தியோட வந்து பகவானுடைய திருநாமத்தை சொல்றார். முதல் நாள் போயிட்டு 2வது நாளும் வெயிட் பண்றாங்க. ஆனா 2வது நாளும் அவங்களுக்கு முடியல. 3வது நாள் என்ன பண்றாங்க, நான் ஹரிநாமத்தோட மகிமையை நம்ம பாக்குறோம். அவங்களுடைய மனம் மாறி ஹரிதாஸ் தாக்கூருடைய சிஷ்யவாக அவங்க மாறிடுறாங்க. அவங்களும் ஹரிநாமத்தை வந்து ஜபம் செய்யறாங்க அப்படின்னு பாக்குறோம். சோ பக்தன், சிறந்த பக்தன் வந்து பாத்தீங்கன்னா அந்த பலன் மீது பற்றில்லாமல் இருப்பார்கள். சோ இதுதான் வந்து உன்னதமான நிலை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 10வது ஸ்லோகம் மாத்தாச்சு. हरे कृष्ण माता जी। ब्रह्मण्यादाय कर्माणि संकं व्यक्त्वा करोति यः लिप्यतेन स पापेन पद्मपत्रम् इवाम्बसा। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல் அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ஏன்னா நான் இந்த செயலை செய்யறேன்ற உணர்வுல அவங்க இல்ல. அவங்க வந்து பகவான் நமக்கு கொடுத்த கட்டளை அவருடைய கைங்கரியமா தான் நம்ம பண்றோன்ற அந்த அந்த ஒரு உணர்வுல இருக்கிறதுனால அவங்க எப்படி தண்ணிலேயே அந்த தாமரை இலை இருந்தாலும் அது வந்து அந்த அதுல ஒட்டாம இருக்கோ அது போல அவங்க இந்த கர்ம பலன்களை செய்தாலுமே இதோட பலன் வந்து பகவானுக்கு அப்படின்னு இருக்கிறதுனால பாவ விளைவுகள் அவங்கள தீண்டுவது கிடையாது. இந்த நன்மை தீமைன்னு வந்து பக்தர்களை தீண்டுவது கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக குரு தெய்வ திரு ஆச பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். சோ ஒரு மேற்கத்திய நாடுகள், அங்க வந்து அந்த ஆன்மீக வாசமே இல்லாத ஒரு நாடு. மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப வேறுபட்ட கலாச்சாரத்தில் இருக்கக்கூடியவர்கள். இந்தியாலயாவது நமக்கு வந்து மூதாதையர்களுடைய அந்த வாசம் இருக்கு, ஆன்மீக வாசம். ஆனா அங்க டிஃப்ரெண்டானது. ஆனா அங்கேயும் போய் அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நிறுவி இப்போ நாடு முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கு, ஐ மீன் உலகம் முழுவதும் இது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய அந்த ஸ்திர பிரஜன், அந்த உறுதியான அந்த பலன் மீது பற்றில்லாமல் அவர் வந்து அவருடைய கடமை செய்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவர் ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் இந்த சன்னியாசி அப்படின்றது. பற்றற்று கடமைகளை செய்வதே வந்து சந்நியாசம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 18வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। माता जी வேற வாசிக்கிறீங்களா? பத்மா மாதா जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி யாராவது வாசிக்கிறீங்களா? அன்னைக்கு வாசிச்சாங்க அதாங்க. மாதாஜி யாராவது வாசிக்கிறீங்களா? வாசிங்க மாதாஜி. सम्मन्ने ब्रह्मणे कवि सस्तिनी शिनी सैव शैल वाकसे पंडिता समदर्शिन। ஸ்ரீலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஓகே, இனி வரதையும் நீங்களே வாசிச்சிருங்க மாதாஜி. ஒரு நாள் ஒருத்தர் நம்ம வச்சுக்கலாம். சோ மத்ததும் நீங்க வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஸ்ரீலட்சுமி மாதாஜி அடுத்த தெரியுது மாதாஜி, அது பாதி பாதியா தெரியுதா? பாதியா அது அது திருப்புறத்துக்குள்ள அடுத்தவங்க வந்துடுறாங்க. நீங்க கூப்பிடுறது எனக்கு கேக்குது மாதாஜி. அது பார்க்கும்போது பாதி தெரியும். அதை அட்ஜஸ்ட் பண்றதுக்குள்ள இது பண்ணு, அட்ஜஸ்ட் பண்ணி இப்ப வந்த உடனே பாடிட்டேன், நான் பாடுறேன் மாதாஜின்னு. ஓகே ஓகே, கனெக்டிவிட்டியோட இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல இன்னைக்கு மத்ததும் நீங்களே பாடிடுங்க. இன்னைக்கு நம்ம வெயிட் பண்றோம் நீங்க இது சரிங்களா? பகவத்கீதை புக் இருக்கா மாதாஜி கையில? இருக்கு மாதாஜி, கையில இல்ல மாதாஜி. இப்போ அது வேற ஒருத்தர்கிட்ட இன்னைக்கு இதை பார்த்து படிச்சுட்டு இருக்கேன். ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி. நீங்க வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இன்னைக்கு மத்த ஸ்லோகங்களும் நீங்களே வாசிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயில புஷ்ப மாதாஜி அவங்க கண்டினியூ பண்ணிக்குவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றனர். ஏன் அப்படின்னு நம்ம பாக்குறோம்னா அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கின்றது. உடல் வேறு ஆத்மா வேறுன்ற ஞானம் இருக்கின்றது. அது போல நம்ம தான் வந்து ஒரு கஷ்டம் வந்ததுன்னா ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவோம், சோர்ந்து விடுவோம். ஆனா சந்தோஷம் வந்ததுன்னா நம்மள பிடிக்க ஆளே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப உயரத்தில் இருப்போம். ஆனா
இதெல்லாம் வந்து தற்காலிகமானது அப்படின்னு யார் ஒருவர் கண்டறிந்தார்களோ அந்த பண்டிதர்கள் மிகவும் அடக்கமாக அவங்களுக்கு அந்த உண்மையான ஞானம் இருப்பதன் காரணமாக எல்லாரையும் வந்து சரிசமமாக அவங்க பாவிப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்க பாக்குறோம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 3 ரூபத்தில் இருக்கின்றார் அப்படின்னு, பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ கர்ப்போதகசாயி மகாவிஷ்ணு, அதாவது காரணதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு. சோ 4 கை ரூபத்தில் நின்ற ரூபத்தில் பகவான் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கின்றார் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் தெரிஞ்சதுனால அவங்க அந்த ஞானத்தை கொண்டதனால் அந்த பண்டிதர்கள் அனைவரையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியாக பாவிக்கின்றார்கள். எல்லோரிடத்திலும் வந்து பகவான் இருக்கின்றார் என்ற ஞானம். சோ பசு, யானை, நாய், நாயை தின்னக்கூடிய சண்டாளனையும் வந்து அவங்க பாத்தீங்கன்னா சமமாக கருதுகின்றார்கள். இந்த வேற்றுமை இருக்காது. உண்மையான இந்த கற்றறிந்த ஞானமுள்ளவர்களிடத்தில் அவங்க கிட்ட இந்த வேற்றுமை இருக்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 22வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீலட்சுமி மாதாஜி 22வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏஹி சம்ஸ்தாயோ போகா தூகயோ நய யவவேதே ஆத்யந்த வந்த கௌந்தயே நதே ராமதே ரமதே புத. இன்னொரு முறை படிக்கிறீங்களா? இல்ல தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் இதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. சோ எப்ப நமக்கு வந்து இந்த ஜட ரீதியான விஷயங்கள்ல நமக்கு நாட்டமாக இருக்கின்றோமோ அதுல வரக்கூடிய அந்த சந்தோஷத்துக்கு கண்டிப்பா துன்பம் என்பது இருக்கும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றார், இந்த உலகம் துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுல வந்து எப்ப ஒரு இன்பம்னு ஒண்ணு இருந்ததுன்னா கண்டிப்பா அதுல வந்து துன்பம் இருக்கும். இங்க நம்ம பாக்குறோம், அந்த வெளிச்சத்தை நோக்கி வேகமா போகுது எல்லா விட்டில் பூச்சும். அவங்களோட வாழ்நாள் வந்து ஒரு நாள் தான் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த லைட்ல போய் எவ்வளவு வேகமா போய் அவங்க டச் பண்ணாலும் அது வந்து இறந்து போகுதுன்னு பாக்குறோம். அந்த மீனுக்கு வந்து ஒரு தூண்டில்ல வந்து அந்த உணவு வச்சு நம்ம மீனை பிடிக்கிறது நம்ம பார்க்கலாம். சோ அது வந்து அந்த உணவு இருக்குன்னு சந்தோஷமா அவங்க போவாங்க. ஆனா அதோட பின்விளைவு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு துன்பமாக அமைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த ஜட ரீதியால இருக்கக்கூடிய எந்த ஒரு இன்பமும் வந்து பாத்தீங்கன்னா துன்பம் நிறைந்தது அப்படின்றத இந்த கற்றறிந்தவர்கள் அந்த ஞானம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அதனால அதுல வந்து பங்கு பெற மாட்டார்கள். இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருக்கு அப்படின்றது வந்து தெரியும் அவங்களுக்கு. அதனால எந்த ஒரு அந்த பௌதீக ரீதியான இன்பத்துக்கு வந்து அவங்க மிகவும் மகிழ்ச்சி அடைவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 23வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வாசிக்கிட்டுங்களா? வாசிங்க. உங்களுக்கு தான் நீங்க சொல்லியாச்சு, நீங்க தான் வாசிக்கிறீங்க. சரிங்க மேடம். சரி. சக்னோதி ஹைவ பவசோனும் பிராக் ஷரீர விமோஷனாத் காம கோதோ தம்பவம் வேகம் ஷபக்த சாஷினா நரஹ. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். சோ ஏன் இதெல்லாம் சொல்றாரு பகவான்னாக்கா, அந்த சந்நியாசம் இல்ல செயலை செய்வது, அந்த அந்த ரெண்டு கேட்டதுனால சொல்றாரு. சந்நியாசம்னா நான் என்னுடைய கடமைகளை நித்தியமா செய்யறேன், ஆனா அதோட பலன் மீது பற்று இல்லாம இருக்கிறதே வந்து சந்நியாசம் அப்படின்றத சொல்றாரு. எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுல போய் தவம் இருக்கிறது மட்டுமல்ல சந்நியாசம். நம்மளுடைய இந்த கலியுகத்தில் நம்மளுடைய செயல்களையும் செய்து அதோட பலன்களை இல்லாம பற்று இல்லாம இருக்கிறதே வந்து சந்நியாசம்ன்றத சொன்னார். அத திருப்பி இங்க சொல்றார். ஆனா எவன் ஒருவன்
இந்த ஜட உலகிலேயே இருந்து கொண்டு இந்த உடலை நீக்குவதற்கு முன்பாக புலன்கள் அப்படின்னாலே அது வந்து உந்துதலை நமக்கு ஏற்படுத்தும், ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். அதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அந்த காமத்தையும் கோபத்தையும், அதாவது பேராசையையும் அந்த கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தவனால இந்த ஜட உலகிலேயே முக்தி அடைய முடியும். ஏன்னா இந்த இந்த ஒரு அலைபாயிர ஒரு விஷயத்துல வந்து என்னுடைய மனம் லயிக்கவில்லை அப்படின் போது நான் அப்பவே வந்து முக்தி அடைந்தவன் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். சோ அப்படிப்பட்டவன், ஏன்னா அதே வந்து உயர்ந்த சந்நியாசம் அப்படின்றத பகவான் சொல்றார். 29வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 29வது ஸ்லோகம். போக்தாரும் யக்ஞதயசாம் சர்வலோக மகேஸ்வரம் விஸ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ஸ்ருத்ததி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத்துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். முதல்ல அவரு சந்நியாசம்னா என்ன, செயலை செய்யறதுனா என்ன, ரெண்டு பேரும் அடையக்கூடிய நிலை என்னன்னு சொன்னாரு. சோ எப்படி நம்ம வந்து அந்த சந்நியாசம்னா என்ன அப்படின்றதையும் சொன்னார். இப்ப அப்படி நம்ம அந்த அந்த பற்றற்று இருக்கிறதோட பலன் என்னன்றத நம்ம பார்க்கலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானே முழுமுதற் கடவுள், அவரே வந்து அனைத்தும் அவரிடத்தில் சரணடைந்து நாம் அப்படி இருக்கும்போது இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து நாம் விடுபட்டு இருக்கோம் அப்படின்னு பாக்குறோம். அது எப்படி நம்ம உணர்வது அப்படின்னாக்கா, அனைத்து யாகங்களையும் தவங்களையும் அனுபவிப்பவர் யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். நம்ம பாக்குறோம் பகவான் கிருஷ்ணன் 3 ரூபத்துல இருக்காரு. இங்க நம்ம பாக்குறோம் இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு ரூபம், காரணதக சாயு விஷ்ணு. அவருடைய ஒரு ரோமத்திலிருந்தும் ஒரு பிரபஞ்சங்கள் உருவாகின்றது. அந்த ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளேயும் அவரே என்ன பண்றாரு, மாடிஃபை ஆகி என்னவா போறாரு, கர்ப்போதக சாயு விஷ்ணுவாக போறார். இங்க மகாவிஷ்ணு இடத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மியோட அந்த பாத சேவனம் இல்ல, ஸ்ரீ லக்ஷ்மியோட பாத சேவனம் இல்ல. ஆனா கர்ப்போதக சாயி விஷ்ணு இடத்துல பாத்தீங்கன்னா அனந்த சேஷன் மேல படுத்திருப்பார். ஸ்ரீ லக்ஷ்மி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத சேவனம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவரே அடுத்து என்ன பண்றார், திரிந்து எல்லாருடைய இதயத்திலையும் வந்து பரமாத்மாவாக சிரோதகசாயி விஷ்ணுவாக 4 கை ரூபத்தில் நின்ற ரூபத்தில் இருக்காருன்னு பாக்குறோம். சோ இங்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம எப்ப யாகம் பண்ணாலும் அதுல கடைசியாக விஷ்ணுக்கு தான் வந்து ஆகுதி கொடுக்கிறோம், அவருக்கு தான் வந்து கடைசியா நம்ம வந்து அந்த பலன்களை வந்து சமர்ப்பிக்கிறோம்னு பாக்குறோம். சோ எல்லா யாகம் மற்றும் தவங்களுடைய இறுதியில் அனுபவிப்பவர் யாரு அப்படின்னாக்கா பகவான் கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம உணர்ந்து கொண்டு எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர். ஏன்னா இவரிடத்தில் கிருஷ்ணரிடத்திலிருந்து தான் மகாவிஷ்ணு, அவரிடத்திலிருந்து தான் கர்ப்போதகசாய் விஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு இடத்திலிருந்து நாபி கமலத்தில் பிரம்மதேவர் வருகின்றார், மற்ற பிரபஞ்சங்களையும் மற்ற அனைத்தையும் அவர் படைக்கின்றார் என்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சோ எல்லா லோகத்துக்கும் தேவர்களுக்கும் யார் வந்து மூலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். இதெல்லாம் யார், அவரே கிருஷ்ணரே வந்து சுயமா சொல்றார் இல்லையா. சோ தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் நான் என்று உணர்ந்தவன், எல்லா உயிர்வாழிகளோட உற்ற நண்பன் என்றும் அறிந்து. சோ பகவானுடைய அவரே வந்து பாத்தீங்கன்னா எல்லா உயிர்வாழிக்குள்ளேயும் வந்து பரமாத்மா ரூபத்தில் இருக்கின்றார். அவர் நம்ம வந்து அடுத்ததுல பார்க்க போறோம், அசையும் அசையாத அனைத்திலையும் வந்து நான் வந்து வியாபித்து இருக்கின்றேன் அப்படின்னு அவரே சொல்றார். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாக்கடையை பார்த்தா நம்மளுடைய முகம் சுளித்துட்டு போயிடுறோம் நம்ம. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு புழுக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் பரமாத்மா ரூபத்தில் இருக்காருன்னு பாக்குறோம். சோ அவரே வந்து எல்லா உயிர்வாழிகளோட உற்ற நண்பன் அப்படின்றதையும் அறிந்து கொண்டு அவரை பற்றின முழு உணர்வில் இருப்பவன், எப்பவும் அவரை இந்த உண்மையை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவர் மேலேயே லயித்து இருப்பவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட ரீதியான கலங்கங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான் அப்படின்றத யாரு சொல்றாங்க, சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரே வந்து சொல்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கோபர் எதற்காக வந்து விருந்தாவன வாசிகள் வந்து முதல் நிலை பக்தர்களாக கருதப்படுறாங்க அப்படின்னாக்கா, எப்பவும் வந்து பகவானே நினைச்சிட்டு இருப்பாங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன செய்தாலும் முதல்ல அவர் நடுவுல வச்சுட்டு மத்தியில வச்சுட்டு அனைத்து கோப்பர்களும் வந்து சுத்தி அமர்ந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ணருக்கு தான் வந்து அத எந்த உணவு அவங்க கொண்டு போனாலும் அவருக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்களாம். சோ அனைத்தையும் வந்து அனுபவிப்பவர் யாரு அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அப்ப நம்ம எதற்காக இந்த பௌதீக உலகத்துல வந்து கஷ்டப்படுறோம், நம்ம 14 லோகங்கள் இருக்குன்னு பாக்குறோம். மத்தியில இருக்கக்கூடியது பூலோகம், நமக்கு மேல 6 லோகங்கள், கீழே 7 லோகங்கள். எல்லா லோகத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு அந்த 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 சக்கரம் வந்து இருந்து கொண்டே இருக்கின்றது.
இதையெல்லாம் மீறி மேல பாத்தீங்க அப்படின்னாக்கா கோலோக விருந்தாவனம், அதுதான் நம்மளுடைய நித்திய லோகம். அங்க இருக்கும்போது நம்மளும் அவரை போலவே அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால நமக்காக பகவான் இந்த ஒரு பௌதிக உலகத்தை வந்து உருவாக்கி இருக்கின்றார். இது வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா ஒரு ஜெயில் மாதிரி. எப்படி வந்து ஒரு வந்து ஒரு தவறு செய்தான் அப்படின்னாக்கா அவனுக்கு வந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தண்டனை கிடைத்து மீண்டும் அவன் வெளில வர்றது போல, நமக்கு வந்து அந்த அனுபவிக்கணும்ன்ற ஆசை இருந்ததுனால நமக்கு அந்த ஜெயிலுக்குள்ளேயே நம்ம இருக்கோம். இத முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி நம்மளுடைய நித்தியமான கோலோக விருந்தாவனம் செல்லணும். ஆனா சில சமயம் நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த ஜட ரீதியான மாயையில வந்து மாட்டிக்கிட்டு இதுதான் என்னுடைய உண்மையான ரூபம் அப்படின்னு நம்ம இருக்கிறதுனால திருப்பி நம்ம வந்து பகவானிடத்தில் சென்று சேரக்கூடிய ஞானமும் இல்லாமல் அதற்கு எப்படி சென்று செல்வதுன்ற வழியும் தெரியாம மாயில மாட்டிக்கொண்டிருக்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதா அசோ உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சந்நியாச யோகோ நாம பஞ்சமோத்யாய. ஹரி ஓம். இன்னைக்கு வந்து குறைந்த ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு அத்தியாயம் சந்நியாசம் அல்லது கர்ம யோகம் அப்படின்றது என்ன அப்படின்றத வந்து அர்ஜுனன் கேட்க பகவான் கொண்டு சொல்றாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு தனியாக ஒரு காட்டுல போய் இருக்கக்கூடிய தவம் வந்து சந்நியாசம் அல்ல, நம்மளுடைய செயல்களை செய்து கொண்டு அதில் வரக்கூடிய பலன்கள் மீது பற்றற்று இருப்பதே வந்து சந்நியாசம் அப்படின்றத சொல்றார். ஆஹ் கர்மயோகம் வந்து மிகவும் சிறந்ததா அல்லது சந்நியாசம் சிறந்ததா என்பதை கேட்க நிஷ்காம கர்ம யோகம்னா என்ன அப்படின்றத சொல்றார். நம்மளுடைய கர்ம பந்தத்திலிருந்து நம்மளை விடுவிக்கிறது வந்து நிஷ்காம கர்ம யோகம். அது எப்படி சாத்தியம் என்றால் நம்மளுடைய செயல்களை அவருடைய நினைவில், நம்ம அந்த அத்தியாயமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வில் செயல் அப்படின்னு நம்ம பாக்குறோம். நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அவருடைய அந்த உணர்வில் நாம் செயல்களை செய்யும் போது அதுல இருந்து நாம் பந்தத்திலிருந்து விடுபடுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். हरे कृष्णा वाच कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे हरे हरे बोल। हरे कृष्ण। இன்னையோட செஷன்ல ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா கேட்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அட்டெண்டன்ஸ் லிங்க். ஒரு நிமிஷம் பிரபு, நான் போடுறேன் பிரபு. ஒரு நிமிஷம் லைவ் ஆஃப் பண்ணும். மாதாஜி போடலீங்களா அட்டெண்டன்ஸ் லிங்க் போடலீங்களா?